ஹாய், திஸ் இஸ் சங்கீதா. ஹவ் ஆர் யூ ஆல்? இன்றைக்கி நம்ம இமீடியட் ரிலீஃப் பேஜில் பார்க்க போகிறது டர்மரிக். மஞ்சள் நம்ம கிச்சனில் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுற ஸ்பைஸ். வேரெவர் வி கோ இந்த மஞ்சள் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன்னா மஞ்சள் இருக்கும், கோயிலில் மஞ்சள் இருக்கும், கிச்சனில் யூஸ் பண்ணுற எல்லா குழம்புக்கும் நம்ம மஞ்சள் போடுவோம். ஓகே, ஸோ அது வழியாகவே நமக்கு எவ்வளோ தூரம் இது இம்பார்ட்டன்ட் டு லைஃப், ஃபார் அ ஹெல்த்தி லைஃப் அப்படிங்கிறது தெரியும். இப்போது இந்த மஞ்சளை என்ன யூஸ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சது தான் திஸ் டர்மரிக் மில்க் யூ நோ ஆல்ரெடி. பட் அந்த டர்மரிக் மில்கையே எப்படி ப்ரிப்பேர் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்னு நான் சொல்கிறேன். அதில் உள்ள பெனிஃபிட்ஸே நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ யூ ஃபீல் லைக் ஹேவிங் அ ஹெட்டேக், தலை ரொம்ப வலிக்கிற மாதிரி, தொண்டை எச்சு முழுங்கினா வலிக்கிற மாதிரி, கோல்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடுற மாதிரி, தலையெல்லாம் நீர் கோர்த்துருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் பண்ணுறோம். என்ன பண்ண போகிறோம்? மஞ்சளை ஃபஸ்ட் எடுக்க போகிறோம். ஒரு குட்டி கிளாஸில் பால் எடுக்க போகிறோம். பால் நல்லா சுட வச்சுட்டு அதுக்குள்ளே மஞ்சள், அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு தேன் நல்லா கலந்துட்டு, சூடோட அதே சூடோட தேனும் மஞ்சளும் மிளகும் பாலும் சேர்ந்ததை குடிக்கணும். சரியா? ஃபஸ்ட்டு இந்த தேன், மிளகு, பால், மஞ்சள் இதை குடிச்சிட்டு என்ன பண்ணணும்? இன்னொரு பெரிய பவுலில் தண்ணி எடுத்துக்கணும். அதை அடுப்பில் வைக்கணும். வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அது நல்லா கொதித்து ஆவி வரும்போது 3 ஸ்பூன் மஞ்சள் எடுத்து உள்ளே போடணும். எவ்வளோ போடணும்? 3 ஸ்பூன் மஞ்சள் எடுத்து உள்ளே போடணும். ரெட்டாக மாறும் தண்ணி, பபிள்ஸ் வரட்டும். நல்லா பபிள்ஸ் வந்தோடனையும் நீங்கள் ஆவி பிடிங்க. அந்த மஞ்சள் நெத்தியில் படும்போது, காதில் படும்போது, நல்லா நீங்கள் இன்ஹேல் பண்ணும்போது அந்த மஞ்சளோட தன்மை உள்ள தொண்டை வரைக்கும் போகும். அப்புறம் நம்ம நேசல் பேசேஜில் போகும். காதை காமிங்க. நல்லா காமிக்கும்போது அந்த சூடோடு சேர்த்து அந்த மஞ்சளோட தன்மை உள்ளே போகும்போது அது என்ன பண்ணும்? உள்ள அந்த கோல்டோட இரிட்டேஷனை குறைச்சி கீழே இறக்கி கொண்டு வரும். சரியா? ஸோ இதை எத்தனை தடவை ஃபாலோ பண்ணணும்? 3 days ஃபாலோ பண்ணணும். 3 நாள் நிறைய மஞ்சள், முடிஞ்சால் கொஞ்சம் விக்ஸ் ஏதாவது சேர்த்து உள்ளே போட்டுக்கலாம். பட் இந்த மஞ்சளே ரொம்ப போதுமானது. நிறைய மஞ்சள் போட்டு ஆவி பிடிச்சி அதுக்கப்புறம் டெய்லி 2 தடவை தேன், மஞ்சள், மிளகு போட்டு கொதிக்க வச்சு அந்த பாலை திருப்பி திருப்பி குடிக்கும்போது இந்த கோல்டுக்கு டேப்லெட்ஸை தாண்டின ஒரு பெரிய எஃபெக்ட் இருக்கும். ஓகேயா? ஒன் திங். செகண்டு, ஜென்ரலாகவே கோல்டே இல்லாட்டியுமே இந்த டர்மரிக்கை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு குட்டி கிளாஸில் எடுத்துக்கலாம். ஆக்சுவலி தே கால் திஸ் மில்க் அஸ் கோல்டன் மில்க். சரியா? ஏன் இதை கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த மெடிசினல் வேல்யூ அவ்வளோ கூட. அந்த மஞ்சள் கோல்டை மட்டும் குறைக்கிறது இல்லாமல் நம்ம வயிற்றில் இருக்கிற கிருமி எல்லாம் ஸ்டாப் பண்ணி நிறைய இம்யூனிட்டியை கொடுத்து அன்வான்டாக வெளியே உள்ள நமக்கு தேவையில்லாத ஏதாவது டக்குன்னு அஃபெக்ட் பண்ணி நம்மளை சிக் ஆக்குற விஷயத்தை இது குறைச்சிரும். ஒரு பொல்யூட்டட் ஏர்க்குள்ளே போகிறோம், புதுசாக ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், வெளியே இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், நம்ம போகிற இடத்துல கையில் கொண்டு போன ஃபுட்டை ஓப்பன் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ எவ்ரிவேர் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாஸ் அண்ட் வைரஸ் ஆர் தேர். ஓகே, அப்போது இந்த மஞ்சளை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் பாலில் கலந்து எடுக்கும்போது இது நமக்கு ஒரு பெரிய இம்யூனிட்டியை நம்ம சுற்றி சர்க்கிள் மாதிரி ஃப்ரேம் பண்ணிடும். எங்கே போனாலும் அது நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இன்னிக்கிலேருந்து இந்த டர்மரிக் மில்கோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு நம்ம ஃபாலோ பண்ணுவோம். சரியா? தேங்க்யூ.